ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பரிமளா கிச்சன். நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஃப்ரைடு சிக்கன் சிப்ஸ் எப்படி செய்யலான்ட்டு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு இருக்கக்கூடிய போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். 1/2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த சிக்கனில் இந்த மசாலா வந்து ஒரு 1/2 மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும். அடுத்தது நான் இன்னைக்கு 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கை வாஷ் பண்ணிவிட்டு பீலரில் இந்த தோல் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது உங்ககிட்ட சீவல் இருந்தது, அதாவது சிப்ஸ் போடுற சீவல் இருந்ததுன்னா அந்த சீவலை நம்ம இந்த உருளைக்கிழங்கை சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைஸில் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம செட்டாக தனித்தனியாக எடுத்து வச்சுருவோம். அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணுறது கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இப்போது தனித்தனியாக எடுத்து வச்சதை நீட்டாக கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இதன் கூட ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இதன் கூட கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணியில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம ஊற வச்ச சிக்கனை வந்து இதில் லைட்டாக கோட் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த உருளைக்கிழங்குல வந்து நம்ம லைட்டாக கோட் பண்ண போகிறோம். ரொம்ப கோட் பண்ணாமல் லைட்டாக தின்னாக கோட் பண்ணாலே போதும். 1 டைம் கோட் பண்ணி இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ஒன்று ஒன்றா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லா சிக்கனுமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சிக்கன் கூட இந்த பொட்டேட்டோ வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிடும்போது. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சூப்பரான ஃப்ரைடு சிக்கன் சிப்ஸ் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.